Hi friends, நான் சிபி. இந்த வீடியோவில் நம்ம என்னோட கீபோர்டு அப்கிரேடேஷன் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் ஒரு zebronics கேமிங் கீபோர்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதை நம்ம அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பண்ணலாம். ஓகே, நம்ம இதை அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஏற்கனவே நான் என்னோட சிஸ்டமுக்கு ஒரு zebronics ஒரு ஓல்டு கீபோர்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வரைக்கும் அது நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒரு சின்ன அப்கிரேடேஷன் பண்ணலான்றதுனால தான் இந்த கீபோர்டு நான் இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதோட ஃபீச்சர்ஸ் எப்படி இருக்குது, என்னோட தேவைக்கு அது எப்படி பூர்த்தி பண்ணுதுன்றதை நம்ம பார்ப்போம். ஓகே, இப்போது அவுட்டர் பாக்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். ஸோ மேலே zebronics லோகோ கொடுத்துட்டு கேமர்ஸ் ட்ரீம் அப்படின்ற மாதிரி ஒரு வேர்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரீமியம் கேமிங் கீபோர்ட், இதோட மாடல் Zeb Transformer-K அப்படின்ற ஒரு மாடல். ஸோ நான் நம்ம சேனல்லே இதே மாதிரி ஒரு கேமிங் மவுஸ் zebronicsல ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஸோ அது கூடயும் நான் இதை ப்ளேஸ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ கீழே ஒரு சில ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ருப்பி கீ ஃபார்டியன். ஸோ அந்த ருப்பீஸ் சிம்பிள் நம்மளால் இதில் கொண்டு வர முடியும். இன்டகிரேட்டட் ஹாட் கீஸ், யூஎஸ்பி இன்டர்ஃபேஸ், அலுமினியம் பாடி. ஸோ இது ஃபுல்லாக அலுமினியம் பாடி கிடையாது. இது அலுமினியம் பாடி. நான் உள்ளே போனோடனே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அது எப்படி இருக்குன்றது. 2 ஸ்டெப் ஸ்டாண்ட். ஸோ கீபோர்டோட ஹைட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு 2 ஸ்டெப்பாக கொடுத்துருப்பாங்க ஸ்டாண்ட்ஸு. நெக்ஸ்ட் கோல்ட் பிளேட்டட் யூஎஸ்பி, மல்டி கலர் எல்இடி, பிரைடட் கேபிள்ஸ், 104 கீஸ். ஸோ கோல்ட் பிளேட்டட் யூஎஸ்பிஸ் தான் கேமிங்ஸ் கீபோர்ட்லலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஃபீச்சர்ஸ் தான் அதுலேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் சைடில் இதே தான், நம்ம கீழே பார்த்தா அதே ஃபீச்சர்ஸ் தான் பேக் சைட்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்ஸில் என்னென்ன கண்டெய்ன் ஆகிருக்கு, அதோடைய வோல்டேஜு அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பார்கோட். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. இங்கே எம்ஆர்பி கொடுத்துருக்காங்க 1549. ஆனால் இதை நம்ம வாங்கினது 1000 ருபீஸ்க்கு. ஓகே, இப்போ நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இதை நான் ஏற்கனவே அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். நம்ம மெட்டீரியல் குவாலிட்டி நல்லா வந்திருக்கான்றதை பார்க்குறதுக்காக நான் ஆல்ரெடி அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். எப்படி வந்ததுன்றதை காமிக்கிறதுக்கு நான் திரும்ப எடுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம பாக்ஸை தனியாக வச்சுருவோம். ஓகே, கீபோர்டு இங்கே இருக்குது. ஸோ இதுதான் நம்மளுடைய Transformer-K Z டிரான்ஸ்ஃபார்மரோடைய கீபோர்டு. ஓகே, இது ஃபஸ்ட்டு நம்ம அப்பீரன்ஸ் பற்றி பார்த்துருவோம். மேலே அவங்க சொன்ன மாதிரி இங்கே ஒரு அலுமினியம் பாடி கொடுத்துருக்காங்க. இங்கே அவங்களுடைய zebronics Transformer-K அப்படின்ற மாடல் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பேக் சைடு பார்ப்போம். ஓகே, நல்ல ஒரு வெயிட்டான ஒரு கீபோர்டு தான் இது. இங்கே ஒரு ஸ்டிக்கர். ஸோ அவங்க பாக்ஸில் சொல்லியிருந்த மாதிரி 2 ஸ்டெப் ஸ்டாண்டு இங்கே இருக்குது. நான் அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது ஒரு ஸ்டாண்டு. நெக்ஸ்ட் இது ஒரு ஸ்டாண்டு. ஸோ 2 விதமான ஸ்டாண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம ஒயர்ஸும் அப்புறம் யூஎஸ்பி பற்றியும் பார்ப்போம். ஸோ ஒயர்ஸ், பிரைடட் ஒயர்ஸு உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இது பிரைடட் ஒயர். ஸோ ஒயரோட லைஃப் ரொம்ப நாள் நீடிக்கும். நல்ல ஒரு நார்மல் டீசெண்டான ஒரு லென்த்தில் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம யூஎஸ்பி பார்க்கும்போது நான் என் சேனல்லே இதே மாதிரி ஒரு zebronics கேமிங் மவுஸ் அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் பார்க்கலன்னா நீங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். ஸோ அதே மாதிரி யூஎஸ்பி தான் இது. அதே மாதிரி யூஎஸ்பி அண்ட் ஒயர் தான். ஓகே, ஸோ இதில் கீஸ்லாம் ஹையராக இருக்குது. ஸோ இதோட லெவல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூக்கி வச்சுருக்க மாதிரி இருக்குது. ஆனால் இதை பார்க்குறதுக்கு தான் மெக்கானிக்கல் கீபோர்டு மாதிரி இருக்கும். ஆனால் இது மெக்கானிக்கல் கீபோர்டு கிடையாது. ஸோ இது ஒரு மெம்ப்ரைன் கீபோர்டு தான். ஆனால் ஹை குவாலிட்டி மெம்ப்ரைன் கீபோர்ட். ஸோ நம்ம டைப்பிங்லாம் பண்ணும்போது சூப்பர் ஃபாஸ்ட் டைப்பிங் பண்ணலாம் இதில். ஸோ கேமிங் கீபோர்டுன்றதுனால நம்மளுக்கு கீஸோட ஹை லெவல் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டியும் நல்லாயிருக்கு, இதோடைய ஹைட்டும் நல்லாயிருக்கு. ஸோ நம்ம டைப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இங்கே என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. நார்மலாக அந்த ஃபஸ்ட்டு 3 நார்மலான கீபோர்டில் இருக்கிறது தான். ஸோ நம்பர் லாக், கேப்ஸ் லாக், ஸ்க்ரோல் லாக். இது ஒரு விண்டோஸ் லாக்.
ஸோ நம்ம வந்து ஃபங்க்ஷன் கீ யூஸ் பண்ணி விண்டோஸ் லாக் ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த கீபோர்டை நான் வந்து இப்போது சிஸ்டமில் கனெக்ட் பண்ணி இதோட லைட்டிங்ஸ் பற்றி நான் பார்த்துடலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த கீபோர்டை நம்ம லேப்பில் கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ லைட் வந்து எரியுது. இப்போ வந்து நம் லாக் ஆனில் இருக்குது. ஓகே, கேப்ஸ் லாக் ஆன் பண்ணி பார்ப்போம். ஓகே, நெக்ஸ்ட் இதோட லைட்டிங்லாம் வந்து நம்ம எப்படி மாற்றலாம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ இங்கே வந்து கண்ட்ரோலுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு ஃபங்க்ஷன் கீ அண்ட் லைட் மாதிரியான ஒரு சிம்பிள் இருக்குது. அதை நம்ம டச் பண்ணோன்னா 3 விதமான கலர்ஸில் மாறும். ஸோ இது ஒன்று நெக்ஸ்ட்டு ஆஃப். ஸோ இது வந்து லைட் மட்டும்தான் ஆஃப். நம்ம வந்து கீபோர்டில் வந்து டைப்பிங்லாம் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் டைப் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்து லைட் வந்து சில டைம் இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து இந்த கீபோர்டை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் வந்து ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து இது வந்து ஸ்டாட்டிக்கான ஒரு லுக்கில் இருக்குது. ஸோ லைட்டிங்லாம் வந்து ஸ்டாட்டிக்காக இருக்குது. இப்போ ஃபங்க்ஷன் கீ ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து இது பண்ணோன்னா இது வந்து ஒரு ப்ரீத்திங் லைட் மாதிரி மாறிடும். ஸோ இது வந்து ஒரு மோட். மற்றபடி இதோடைய டைப்பிங் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஸ்மூத்தான ஒரு டைப்பிங் குவாலிட்டி இருக்குது. மெம்ப்ரெயின் கீபோர்ட் தான் இது, மெக்கானிக்கல்னு நீங்கள் யாரும் நினச்சிடாதீங்க. ஆனால் மெம்ப்ரெயினே வந்து உங்களுக்கு ஹை குவாலிட்டி மெம்ப்ரெயின் கீபோர்டாக இருக்குது. ஓகே, ஸோ இதோட ரிவ்யூ அவ்வளோதான். ஸோ இதை வந்து வாங்கலாமா வேணாமா அப்படின்றது என்னென்னா, ஒரு நார்மலான ஒரு மீடியேட்டர், நல்ல ஒரு கேம் விளையாடுவீங்க இல்லைனா வந்து ப்ரோக்ராம் பண்ணுவீங்கன்னா பெஸ்ட்டு உங்களுக்கு வந்து இதை நீங்கள் வாங்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு கேமிங் லுக்கும் கொடுக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த ரிவ்யூ. தேங்க்யூ.